Hello viewers, welcome to Untitled Channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி ஒரு டீ டைம் ஸ்நாக் ரெசிபி தான். ரொம்ப ஈஸியா குயிக்கா செய்யக்கூடிய ஆனியன் போண்டா. வாங்க நம்ம எப்படி செய்யறதுன்னு பாப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு and பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஒரு மிக்சிங் பவுல்ல 4 மீடியம் சைஸ்ல இருக்க வெங்காயத்தை இது போல கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே 3 பச்சை மிளகாய் பொடியா கட் பண்ணி ஆட் பண்றேன். பொடியா கட் பண்ண கறிவேப்பிலை, பொடியா கட் பண்ண கொத்தமல்லி, பொடியா கட் பண்ண இஞ்சி, தேவையான அளவு salt, 1 tablespoon மிளகாய் தூள் ஆட் பண்ணிட்டு நல்லா பிசைஞ்ச மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அந்த ஆனியன்ல இருக்க இந்த ஈரப்பசெல்லாம் பிரிஞ்சு அந்த மசாலா வந்து நல்லா சேர்ந்து இது போல உங்களுக்கு வரும். இந்த ஸ்டேஜ்ல 1 கப் கடலை மாவு ஆட் பண்றேன். அது கூடவே 3/4 கப் அரிசி மாவு ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதும் 3 டேபிள்ஸ்பூன் சூடான எண்ணெய் ஆட் பண்றேன். ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டதும் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணி அந்த போண்டா கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க இப்போ நல்லா சேர்ந்து வருது. இந்த அளவுக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி இது போல பிடிச்சு நம்ம ஆட் பண்ண போறோம். இப்போ எண்ணெய் வந்து நான் ஹீட் பண்ணிக்கலாம். போண்டா ஃப்ரை பண்ற அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிட்டு நல்லா ஹீட் ஆனதும் போண்டாவை நம்ம உருண்டையா பிடிச்சு இது போல ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டே இருங்க. அது நல்லா உள்ள குக் ஆகி வெளியிலயும் நல்லா கலர் வந்து பிரவுன் கலர்ல டர்ன் ஆனதும் நம்ம எடுத்துடலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்க. பாருங்கள் இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா உள்ளேயும் குக் ஆகிருக்கும். இப்போ நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சேம் ப்ராசஸில் மீதமுள்ள போண்டாஸையும் நான் ரெடி பண்ணிடுறேன். பாருங்கள் ஆனியன் போண்டா வந்து நல்லா சூப்பராக செம கிறிஸ்பியாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த ரெசிபியை இதே போல் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. Thank you.